welcome to my channel Vidya Sweet Home. In the channel நீங்க first time பாக்குறீங்க அப்படினா கீழ இருக்கிற அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற அந்த notification bell-ஐயும் click பண்ணிக்கோங்க. சோ நான் எப்பலாம் வீடியோஸ் போடுறேனோ உங்களுக்கு வந்து immediate-ஆ notification கிடைக்கும். சோ எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் தை மாசம் லைனா வந்து நல்ல குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. சோ அப்ப நம்மளோட வீட்டு குழந்தைகளாகட்டும் நம்மளாகட்டும் வந்து சளி பிடிச்சிருக்கும், இல்லைன்னா வந்து லைட்டா ஃபீவரிஷா இருக்கும், அதிகமா ஃபீவர் இருக்காது, லைட்டா ஒரு மாதிரி தலை பாரமா இருக்கும். இந்த மாதிரி டைம்ல எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரெண்டு பேத்துக்குமே நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வைத்தியம் நேச்சுரலான இன்கிரீடியன்ஸ் வச்சு சில precaution methods இல்லனா வந்து வந்தா எப்படி கியூர் பண்றது அப்படிங்கறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தொண்டை வந்து குத்துற மாதிரி இருக்கும், முழுங்கும் போது வந்து வலிக்கும், அப்புறம் தொண்டையில ஏற்படுற புண்ணு, இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்குக்கு நம்ம யூஸ் பண்ற சுண்ணாம்பை எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷா எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் இது வந்து காஞ்சு போயிடுச்சு, நீங்க ஃப்ரெஷ்ஷா தண்ணி மாதிரி இருக்கிற சுண்ணாம்பை எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமா தேன் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சுண்ணாம்பு அப்படின்னா அரை டீஸ்பூன் தேனை வந்து நல்லா உள்ளங்கையில வச்சு நல்லா தேய்ங்க. நீங்க தேய்ச்சி மிக்ஸ் பண்ணும் போது என்ன ஆகும்னா நல்லா சூடு வந்து உள்ளங்கையில ஏறுறது தெரியும். இது என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கழுத்து பகுதியில தொண்டைக்கு கழுத்துல வெளிப்புறமா வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா இது வந்து நல்லா இழுக்கும், நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா இழுக்கும். இது காய உங்களுக்கு வந்து அப்படியே கழுத்து வந்து இழுக்கும். இது வந்து ஒரு 2-3 தடவை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த டைம்ல வேணாலும் செய்யலாம். ஒரு 2-3 நாள் செஞ்சீங்க அப்படின்னா இது வந்து மருந்து இல்லாமையே இது வந்து உங்களோட தொண்டை பிரச்சனையை குணப்படுத்திடும். ஆனா இதுல இருந்து ஒரு ஸ்மெல் மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இல்லாம இருக்கும். பட் அதை வந்து நம்ம சகிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப நல்ல ரெமெடி. ஒரு டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா குருமிளகு நம்ம எப்பவுமே வந்து வீட்டுல குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒரு ஃபைன் பவுடர் அரைச்சு வச்சுக்கோங்க. இது எப்பவுமே நல்லது, ஒரு ஹேண்டியா இருக்கும். டக்குன்னு வந்து ஒரு இருமல் அப்படின்னு சொன்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சோ நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா குருமிளகு நல்லா காய வச்சு மிக்சியில போட்டு நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிக்குவேன். நீங்க வெளியில வாங்குற குருமிளகு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து அவ்வளவு சரிப்பட்டு வராது. அதுக்கு பதிலா நம்ம வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி குருமிளகு நல்லா ஃபைன் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நிறைய ரெமடிஸ்ல நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. இந்த பால்ல வந்து ஒரு டம்ளர் பால் எடுக்கிறீங்க அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு இல்ல 1/4 டீஸ்பூன், முதல்ல வந்து நீங்க ஆரம்பிக்கும் போது 1/4 டீஸ்பூன், ஏன்னா இதுல காரம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது ஒரு 1/4 டீஸ்பூனும் பெரியவங்க வந்து ஒரு அரை டீஸ்பூனும் போட்டுக்கலாம். அதே அளவுக்கு மஞ்சள் தூள், குழந்தைங்கன்னா 1/4 டீஸ்பூன், பெரியவங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுல முடிஞ்ச வரைக்கும் சர்க்கரை தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலா பனங்கல்கண்டு இல்லைன்னா வந்து கரும்பு சர்க்கரை வந்து சேர்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரான ஒரு ரெமடிங்க. சளி, இருமல், தொண்டை பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு, தலை பாரம், இது எல்லாமே இறங்கிட்டு ரொம்ப நல்ல ரெமடி, ரொம்ப நல்ல ஒரு சரியாயிடும் சீக்கிரமா. சோ இதை வந்து கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இது மஞ்சள் கலர்ல இருக்கிற மில்க், அதே சமயத்துல உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு ட்ரிங்க்னு சொல்லலாம். உங்களுக்கு சளி பிடிச்சதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும்னு கிடையாது. நீங்க வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு 2 தடவைன்னு சொல்லிட்டு இதை குடிக்கும் போது சளி பிடிக்காம இருக்கிறதுக்கும் இது வந்து ஒரு ரெமடியா இருக்கு. சோ இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப அடுத்த டிப் பாத்தீங்கன்னா அதுவும் குருமிளகை வச்சுதான். குருமிளகுல வந்து அத்தனை மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. சோ இது வந்து குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாத்துக்குமே சளி, இருமல்னா கண்டிப்பா குருமிளகு வந்து கொடுங்க. இப்ப வந்து இதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அரை டீஸ்பூன் குருமிளகு தூள் எடுத்துக்கோங்க. அது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் தேன் எடுத்துக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது இது அதிகமா காரம் இல்லாம இருக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் கொஞ்சம் தேன் அதிகமா ஆட் பண்ணிக்கோங்க. பெரியவங்க அப்படின்னா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணா போதும். இத குழந்தைங்களுக்கு நல்ல உள்நாக்குல வச்சு விட்டுருங்க தூங்கறதுக்கு முன்னாடி. நைட் நேரத்துல சில குளிர் தாங்க முடியாம சில குழந்தைகள் மூக்கு அடைச்சிட்டு இருமும், அது எல்லாமே இல்லாம சீக்கிரமா இருமல் சளி வந்து குணமாயிடும். நீங்க காஃப் சிரப், கோல்ட் சிரப் பக்கமே போக வேண்டாம். நிரந்தரமான ஒரு தீர்வை வந்து இது கொடுக்கும். பார்த்த எல்லா குறிப்புகளும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி.